இப்போ பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி மலர்களை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப அழகாக இருக்குதுங்க அந்த மலர்கள்லாம். இப்போது இந்த மலர்கள் எடுத்து இதழை பிச்சுக்கணுங்க. எப்படி வேணாலும் பிச்சிடலாம். எப்படியோ பிச்சு இதை இந்த நாரையும் இதையும் தூக்கி போட்ட வேண்டிதான். இந்த பூக்களை இந்த இதழ்களை அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அந்த மகரந்தத்தையும் காம்பையும் கிள்ளிடணும். மீதி எல்லா இதழ்களையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சிட வேண்டியது தான். சேர்த்து எடுத்துட்டு அப்புறமா மறுபடியும் அதை ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போது எல்லாமே பிச்சு வச்சுட்டேங்க. இந்த மாதிரி பிச்சு வச்சுட்டேன். இப்போ இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள், பின்னாடி சொல்கிறேன். இதெல்லாம் அப்படியே எடுத்துக்க வேண்டியது தான்.